வெல்கம் டு ஃப்ரெஷ் சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மழைக்கு நம்ம எப்படி வீட்டை பராமரிக்க போகிறோன்னு சொல்லி தான். மழை காலத்தில் முதல்ல நம்ம வெளியிலேருந்தே க்ளீனிங் ஒர்க்கை ஆரம்பிக்கலாம். மாடிக்கு போகலாம். மாடியில் போய் மாடி சுற்றி நீட்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தண்ணி வடிகிற பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு வலை வச்சு நம்ம அடைச்சி வச்சுக்கிட்டோன்னா தண்ணி மட்டும் ஃபில்டர் ஆகி வெளியில் வந்துடும். குப்பைகள் மரக்கிளைகள் ஏதாவது கடந்துச்சுன்னா அப்படியே வெளியிலே தேங்கி நின்றலாம். அதை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தண்ணி விழுற குழாயில் எந்த அடைப்புமே இருக்காது. அப்புறம் நம்ம வீட்டை சுற்றி சின்ன சின்ன மரங்கள் அந்த மாதிரி வச்சுருப்போம். அந்த மரத்தில் உள்ள கிளைகள் எல்லாமே மழை நேரத்தில் இந்த மாதிரி செவுரில் வந்து தேய்ச்சிட்டே இருக்கும். தண்ணி படப்பட விரிசல் விடுறதுக்கு அதிகமாக வாய்ப்புண்டு. இந்த மரக்கிளைகள்லேருந்து பூச்சிகளும் வீட்டுகள் வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு மழைக்கு முன்னாக்கூட்டியே நம்ம வீட்டை சுற்றி உள்ள மரத்தில் உள்ள கிளைகள் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் மாடியிலையும் அந்த கிளைகள் எதுவுமே விழாமல் குப்பை சேராமலையும் இருக்கும். சீட்டு இந்த மாதிரி போட்டிருக்கிற இடத்துல சிமெண்ட் ஓரமாக வச்சுருப்பாங்க. அது எல்லாமே கலண்டு வந்துட்டுனா தண்ணி வந்து அதிகமாக வீட்டுக்குள்ளே வடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வடிஞ்சிட்டே இருக்கும்போது வீடு ஃபுல்லாகவே நசன்னு ஆயிரும். மழை நேரத்தில் காயறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நம்ம மழைக்கு முன்னக்கூட்டியே கிளியர் பண்ணி நீட்டாக வச்சுக்கலாம். மழை தண்ணி தேவைப்படுற இடத்துல இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி பிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டனாலும் மழை தண்ணியில் பெட்ஷீட்டோ மிதியடிலாம் அலசும் போது நல்லாவே அழுக்கு போகும். மழை தண்ணிலாம் இந்த மாதிரி தேங்கி பாசம் பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக உண்டு. பாசம் பிடிக்காத அளவுக்கு தண்ணி எல்லாமே ஒன்று போல் வடிஞ்சு போகிறதுக்கும் பாசம் பிடிச்சிச்சின்னா உடனே ப்ளீச்சிங் பவுடர் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுக்கணும். அந்த இடத்தெல்லாம் செடி வளர்ப்போம். அந்த இடத்துல தான் அதிகமாக நம்ம தண்ணி யூஸ் பண்ணுறதுனால பாசம் பிடிக்கும். இந்த மாதிரி செடிகள்லையும் நீட்டாக தேவையில்லாத செடியெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுட்டு கிளைகள் எல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோன்னா கொசுவோட தாக்கம் கம்மியாக இருக்கும். இல்லைன்னா அதிகமாக கொசு எல்லாமே இதில் வந்து அடைஞ்சிக்கிடும். எந்த அளவுக்கு நம்ம மாடி தோட்டம் வச்சுருந்தோன்னா அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிட்டனா தான் நீட்டாகவும் இருக்கும். செவுரில் இந்த மாதிரி விரிசல் விட்டு இருக்குன்னா அதன் மூலயமா தண்ணி உள்ளே கசிகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் நல்ல பெயிண்ட்டு அல்லது கொஞ்சம் சிமெண்ட் வச்சு அதெல்லாம் நம்ம சரி பண்ணி விட்டுக்கணுன்னா தண்ணி கசிவு எதுவுமே இருக்காது. மழை நேரத்தையும் நம்ம மகிழ்ச்சியாக கொண்டாடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு வச்சுட்டோம். அடுத்தது முக்கியமானது கரண்ட்டை நம்ம செக் பண்ணி வச்சுக்கணும். இந்த மழை நேரத்தில் தான் அதிகமாக எர்த்துலாம் அடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்மளுக்கு தெரிஞ்சால் செய்யணும். இல்லைன்னா எலக்ட்ரிஷியனை கூட்டாது எல்லா கரண்ட்டும் சரியாக இருக்கா எர்த்துலாம் சரியாக இருக்கான்னு சொல்லி நம்ம செக் பண்ணி வச்சுக்கிட்டனா தான் நம்ம கிச்சனில் அவசரமாக வேலை செய்யும் போது கூட நமக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் நம்மளால் ஃப்ரீயாக வேலை செய்ய முடியும். செவுத்தில் நீர் கசிவு இருந்தால் கூட எர்த்துலாம் அடிக்க ஆரம்பிச்சிடும். தண்ணி குழாய் மெயினாக பாத்ரூமில் கிச்சனில் எல்லாம் தண்ணி குழாய் செக் பண்ணி ஏதாவது தண்ணி லீக்கேஜ் ஆகுதா அப்படின்னா பைப்பெல்லாம் மாற்றிட்டு சரியான முறையில் நம்ம பயன்படுத்திக்கணும். எனக்கு இந்த பைப்பு போயிடுச்சு. இப்போ நான் புது பைப்பு மாற்றி எடுத்துக்கிட்டேன். ஃப்ரிட்ஜு வச்சுருக்கோன்னா அது பக்கத்தில் ஜன்னல் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த ஜன்னலையும் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா தண்ணி ஜன்னல் உள்ளே தெரித்து ஃப்ரிட்ஜில் பின்னாடி பக்கம்தான் ரொம்ப மெயினானது. அதில் தண்ணி பட்டு சீக்கிரத்தில் துருர் ஏறிச்சுன்னா ஃப்ரிட்ஜு வந்து சீக்கிரத்திலே ஃபால்ட் ஆயிரும். அப்புறம் மிதியடி தான். வாசலில் 1க்கு 2 மிதியடி கூட போட்டுக்கலாம். நம்ம தண்ணியில் வெளியில் மிதிச்சிட்டு வரும்போது வீடு ஃபுல்லாக அந்த அழுக்கு எல்லாம் வந்துடும். அதனால் மிதியடியை நல்லா ஒரு 2-3 எடுத்து வச்சுக்கிட்டு அப்பப்போ நம்ம மாற்றிட்டே இருக்கணும். ஈரத்தோடே இருந்துகிட்டு இருந்தால் நிறைய பாக்டீரியாக்கள் வர ஆரம்பிச்சிடும். வீடும் பூஞ்சாம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஜன்னலுக்கெலாம் நல்லா கொசுவல் அடைச்சி வச்சுக்கலாம். மழை நேரத்தில் அதிகமாக கொசு வரும். அதில் நமக்கு நிறைய ஹெல்த் ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிடும். நீட்டாக கொசுவலையும் அடித்து வச்சாச்சு. இல்லை ஜன்னலெல்லாம் நம்ம க்ளோஸ் பண்ணி கரெக்டாக வச்சுக்கிட்டா கொசு எதுவுமே உள்ளே வராத அளவுக்கு பார்த்துக்கணும். ரொம்ப க்ளோஸ் பண்ணி வச்சுட்டே இருந்தால் பேட் ஸ்மெல் வரும். அந்த நேரத்தில் பத்தி சாம்பிராணி அந்த மாதிரி வீட்டில் நம்ம பொருத்தி வச்சுக்கிட்டனா வீடும் நல்லா மணமாக இருக்கும்.
இன்வெர்ட்டரே இருந்தாலும் கரண்ட்லாம் அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்புண்டு. அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ரீசார்ஜபிள் ஃபேனு, லைட்டு அதெல்லாம் நம்ம ரெடியாக வச்சுக்கிட்டோன்னா அவசரத்துக்கு நமக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஏற்கனவே கிச்சன் மெயின்டெனன்ஸ் பற்றி மழை நேரத்தில் உள்ள வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் பெட்ஷீட்டு, விண்டோ ஸ்க்ரீன் எல்லாமே நல்லா லைட்டாக சீக்கிரத்திலே காயக்கூடிய துணியாக இருக்கணும். ரொம்ப திக்காக போட்டுட்டு அதை அலசி காய போடுறதுக்கே ரொம்ப கஷ்டமாயிரும். தண்ணி பட்டால் கூட அந்த காற்றுலேயே நல்லா உலர்ந்துடும். பெட்ஷீட்டும் அப்படி தான். குளிர்காலத்தில் மழை தண்ணி பட பெட்டு எல்லாமே ரொம்ப குளிர்ந்து ஈரமாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம பெட்ஷீட்டு பதிலாக கீழே பாய் யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா பாயெல்லாம் கொஞ்சம் வெளியில் காய போட்டாலே சீக்கிரத்திலே காஞ்சிரும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். குளிருக்கு இதமாகவும் இருக்கும் பாயில் படுக்கிறது. இந்த மாதிரி நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் சின்ன சின்ன வேலைகளெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா மழை நேரத்தில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மசாலா அரைக்க வேண்டியதெல்லாம் இருக்கிறதெல்லாம் மழைக்கு முன்னுக்கூட்டியே நம்ம அடித்து வச்சுக்கிட்டனா தான் அது கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். தண்ணி லைட்டாக பட்டால் கூட வேஸ்ட் ஆயிரும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. மழை காலத்தில் வீட்டையும் உங்களையும் பராமரித்து சுத்தமாக இருந்துக்கிட்டனா தான் நமக்கு எந்தவித நோயும் வராமல் ஃப்ரீயாக இருக்க முடியும்.